இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यतारिणे। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपीश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांत गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। हरे कृष्ण। हरे कृष्णा डिवोटीज प्रभु शेयर பண்ணுங்க। அத்தியாயம் 5 கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் செயல்। கர்மயோகம் அப்படிங்கிற சாப்டர் ஆல்ரெடி தேர்ட் சாப்டரா பகவான் சொல்லிட்டார். இப்ப மறுபடியும் கர்மயோகத்தை பத்தியே பேசுறார். அதுவும் கிருஷ்ண உணர்வில் எப்படி கர்மங்களை செய்வது அப்படின்னு இந்த சாப்டர்ல நமக்கு பகவான் சொல்ல போறார்। ஹரே கிருஷ்ணா। ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்திருக்கு இந்த செஷனுக்கு செல்லலாம்। ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே। அர்ஜுனரின் குழப்பம்। மறுபடியும் அர்ஜுனருக்கு இப்போ குழப்பம் வந்திருக்கிறது। என்ன குழப்பம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம்। அர்ஜுன உவாச்ச சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் சம்சசே யச்ரேயேதயோ ஏகம் தன்மே ப்ரூஹி சுநிஷிதம்। அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவை இரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து விளக்குவீராக அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு। சோ மறுபடியும் இன்னும் அந்த குழப்பம் தீரவே இல்லை அர்ஜுனருக்கு। செயலை துறங்க, செயல் செய்யாம இரு அப்படின்னு சொல்றீங்க, பக்தியுடன் செயல்படு அப்படின்னு சொல்றீங்க। சோ இது எனக்கு குழப்பமா இருக்கு, இதுல ரெண்டுல எது எனக்கு நன்மையை தருவது அப்படின்னு பகவான் கிட்ட கேட்கிறார்। அவருடைய மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டார்। முழு ஞானத்தில் செயல்படுவது செயலின்மைக்கு ஒப்பானது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அன்னைக்கு ஞான யோகத்துல 4th சாப்டர்ல பார்த்தோம்। சோ இப்போ செயலை துற அப்படின்னா செயல்களின் பலன்களை துறப்பது, செயலாற்று பக்தியுடன் செயலாற்று அப்படின்னா பக்தி தொண்டு செய்து கொண்டே நம்முடைய பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸை செய்வது அப்படின்னு விளக்கி சொன்னார்। ஆனா மறுபடியும் அதை ஊர்ஜிதப்படுத்திக் கொள்வதற்காக எது எனக்கு நன்மையை தருவது அப்படின்னு மறுபடியும் கேட்கிறார் பகவான் கிட்ட। சோ என்ன சொல்றார் பகவான் அப்படின்னு பார்க்கலாம்। ஹரே கிருஷ்ணா। வறண்ட மன ஊகங்களை விட பக்தி சேவை சிறந்தது। அர்ஜுனன் தவறா புரிஞ்சுட்டார்। என்ன புரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னு பார்க்கலாம்। 2வது அத்தியாயம் 13-30 வரைக்கும் கிருஷ்ணர் விவரித்த ஆன்மாவின் அறிவு। பகவான் சொல்றார், நான் உடல் அல்ல, நாம் எல்லோருமே நீங்கள் எல்லோருமே உடல் அல்ல, ஆன்மா। சோ அந்த ஆன்ம அறிவு இருந்தால் நம்ம உண்மையான அந்த தன்னுணர்வு பெறுவோம்
நமக்கு வந்து அந்த அர்ஜுனருக்கு வந்து அந்த இரக்கம், அந்த பாவம் அப்படிங்கிற அந்த இது எல்லாம் வந்திருக்காது. 5 ரீசன் சொன்னாரு பார்த்தீங்களா? அந்த 5 ரீசனும் சொல்லியிருக்க மாட்டார். ஆன்ம அறிவு இருந்திருந்தா. அத வந்து விளக்கினார். 31லிருந்து 37 வரைக்கும் நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த வர்ணாசிரம தர்மத்தின்படி யார் யாருக்கு என்ன கடமைகள் அப்படின்னு விளக்கப்பட்டது. அடுத்து 42லிருந்து 45 வரைக்கும் ஆத்மா எப்படி இந்த பௌதீக செயல்பாடுகள் காரணமாக நம்முடைய கர்மங்களின் காரணமாக எப்படி இந்த பௌதீகத்திலே சிக்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். 46லிருந்து 53 வரைக்கும் அந்த பௌதீக பந்தத்திலே இருந்து பக்தி சேவை செய்வதன் மூலமாக விடுதலை அடைய முடியும் அப்படிங்கிறதை வந்து விளக்கினார். 3வது அத்தியாயத்துல ஞானத்தலத்தில் ஒரு நபருக்கு எந்த கடமையும் இல்லை அப்படின்னு விளக்கினார். ஞானத்திலே முக்தி பெறணும் அப்படின்னு பகவானை சரணடைந்தவர்களுக்கு எந்த கடமையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னார். அத்தியாயம் 4ல அனைத்து வகையான தியாக வேலைகளும் ஞானத்தலத்தில் உச்சமடைகிறது. சோ தியாகங்கள் இல்லாமல் வாழ்க்கையும் பௌதீக வாழ்க்கையும் இல்லை, ஆன்மீக வாழ்க்கையும் இல்லை அப்படிங்கறத நம்ம சொன்னாரு. 4வது அத்தியாயத்தின் கடைசி வசனத்தில் என்ன சொன்னார்? அர்ஜுனரிடம் எழுந்து போரிட தயாராகு அப்படின்னு. அர்ஜுனன் குழம்பிய நிலையில் இருந்தார். சோ அந்த குழப்பங்களை எல்லாம் கைவிட்டு விட்டு எழுந்து போரிட தயாராகு அப்படின்னு பகவான் வந்து அர்ஜுனருக்கு புத்திமதி சொன்னார். ஹரே கிருஷ்ணா. இப்போ அந்த கொஸ்டினுக்கு, அர்ஜுனருடைய அந்த கொஸ்டினுக்கு செயலை துறக்க சொல்றீங்க, பக்தியோடு செயல்படுன்னு சொல்றீங்க, இதுல 2ல் எனக்கு எது சிறந்தது அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது பகவான் சொல்றார். அந்த பகவான் அர்ஜுனருடைய சந்தேகத்தை நீக்குவதற்காக ஸ்ரீ பகவானுவாச்ச சந்நியாச கர்மயோகஸ்ய நிஸ்ரேயசகராவுபௌ தயோஸ்து கர்ம சந்நியாசா கர்மயோகோ விசிஷ்யதே. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதிலுரைத்தார். செயலை துறத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றது. சோ 2மே வந்து முக்திக்கு தான் வழிவகுக்கும். நீங்க செயலை துறந்தாலும் சரி, அதாவது செயலை துறத்தல்னா செயல்களின் பலன்களை துறத்தல். சோ அதை செஞ்சாலும் சரி, பக்தியோடு செயல்பட்டாலும் சரி, 2 பாதைகளுமே முக்தி அப்படிங்கிற அந்த கோலை வந்து ரீச் பண்றதுக்காகத்தான். ஆனால் இவை 2ல் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்தது. விச் இஸ் த பெஸ்ட் அப்படின்னு கேட்டாங்க இல்லைங்களா? அதுக்கு சொல்றாரு, நீ வந்து செயலை துறக்க வேண்டாம், நீ பக்தியோடு செயல்படு. உன்னுடைய செயல்களை செய்யும் போது பகவான் மீது பக்தி தொண்டு செய்து கொண்டே உன்னுடைய செயல்களை எல்லாம் பர்ஃபெக்டாக நீ செஞ்சுட்டு வந்தா அதுதான் உனக்கு சிறந்தது அப்படின்னு பகவான் இங்க வந்து பதில் சொல்றார். சந்நியாச அப்படின்னா செயல்களை துறத்தல், கர்மயோகம் அப்படின்னா பக்தியோடு செயலாற்றுதல். சோ நம்ம நம்ம நம்மளுடைய பௌதீக வாழ்க்கையிலே வந்து கம்ஃபர்ட்லயே நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். கம்ஃபர்ட் ஜோனை தேடி தேடி போகும்போது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா பலன் நோக்கு செயல்கள் செய்கின்றோம். ஒன்றை அடைவதற்காக நம்ம முயற்சிகள் செய்கின்றோம். அந்த முயற்சிகள்னால நம்ம கர்ப்ப பந்தனத்திலே வந்து மாட்டிக்கொள்கின்றோம். கர்ப்ப பந்தனத்திலே மாட்டிக்கொள்வதனால பாவ புண்ணிய பலன்களுக்கு ஏற்ப மறுபடியும் மறுபடியும் பிறப்பு எடுக்க வேண்டியிருக்கிறது. எப்படி ஒரு ஆட்டனத்துல உட்கார்ந்துட்டோம் அப்படின்னா கீழே உட்கார்ந்து இருக்கிறவன் கண்டிப்பா மேல போவான், மேல உட்கார்ந்து இருக்கிறவன் கண்டிப்பா கீழே வருவான். அதே மாதிரி பிறப்பு இறப்பு அப்படிங்கிற அந்த சைக்கிள்ல வந்து நம்ம மாட்டிக்கிறோம். சோ புனரபி ஜனனம் புனரபி மரணம். சோ மறுபடியும் மறுபடியும் பிறக்கின்றோம், மறுபடியும் மறுபடியும் இறக்கின்றோம். எதனால அப்படின்னா நம்ம பலநோக்கு செயல்கள் செய்வதனால. சோ இந்த மாதிரி கம்ஃபர்ட் ஜோனை தேடிக்கொண்டு போகும்போது இந்த மறுபிறவி அப்படிங்கிறது நீடித்து கொண்டே இருக்கிறது. சோ இந்த பலநோக்கு செயல்கள் செய்யும் போது நம்முடைய மனது தூய்மை அடைய முடியாது அப்படின்னு பகவத்கீதை சொல்கிறது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கிருஷ்ண உணர்வுக்கு நாம் வந்துவிட வேண்டும். கிருஷ்ண உணர்வில் செயல்படும் போது நம்முடைய மனதும் உடலும் கொஞ்சம் கொஞ்சமாக தூய்மை அடைகிறது. இந்த பௌதீக பந்தத்தில் இருந்து கூட கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு நம்ம ஆன்மீக பாதைக்கு போக முடிகிறது. இதுதான் வந்து இந்த செகண்ட் ஸ்லோகத்துல பகவான் நமக்கு சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா.
கர்ம நடவடிக்கைகள் காரணமாக நிர்காவின் வீழ்ச்சி. இது ஒரு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி சொல்றதுக்கு முன்னாடி, இந்த உலகத்தில் உள்ளவை அனைத்துமே இதையெல்லாம் படைத்தது, காக்கின்றது, அழிக்கிறது எல்லாமே முழுமுதற் கடவுளாகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான். சோ இந்த பிரபஞ்சம் அனைத்துமே அவருக்கே சொந்தம். இங்க இருக்கின்ற நமக்கு இந்த பிறவி கிடைச்சிருக்கிறதே, இந்த மனித பிறவி, இந்த உடல் கிடைச்சிருக்கிறதே, இதுவும் பகவானுடைய பரிசு நம்மளுக்கு கிடைத்தது. சோ இது எல்லாத்தையுமே நம்ம யாருக்காக பயன்படுத்த வேண்டும் அப்படின்னா, பகவானின் திருப்திக்காக பயன்படுத்த வேண்டும். அந்த பாவத்தோட நாம் செயல்பட வேண்டும். அது ரொம்ப முக்கியம். இங்க நிர்கா அப்படிங்கிற ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா நிறைய தானங்கள் செய்வார், புண்ணியங்கள் நிறைய செய்வார். அப்படி ஒரு தடவை செய்து கொண்டிருக்கும் போது ஒரு பிராமணர் வருகிறார். பிராமணர்களை காக்க வேண்டியது பிராமணர்களுடைய பிரிஸ்கிரைப்டு டியூட்டி என்ன? வேதங்களை நன்றாக கற்றல், அதை மற்றவர்களுக்கு கற்பித்தல். சோ இதுதான் அவங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் ஒரு மன்னன் அவங்களுக்கு எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி தர வேண்டும். அவங்க தனியா அதுக்காக போகணும், வேலை செய்யணும், சம்பாதிக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. அவங்களுடைய கடமை என்ன? வேதங்களை கற்றல், வேதங்களை கற்பித்தல். இதை மட்டும் செய்தா போதும், அவங்களுக்கு வேண்டிய தேவைகள் எல்லாம் நிறைவேற்றப்படும். அந்த காலத்துல சத்தியுகத்துல அந்த மாதிரி எல்லாம் இருந்தது. இப்போ இந்த நிர்கா மகாராஜா என்ன பண்றார்? நிறைய புண்ணியங்கள் எல்லாம் செய்கின்றார், நிறைய புண்ணிய காரியங்களை எல்லாம் செய்கின்றார். அப்போ ஒரு அந்தணர் தானம் கேட்டு வருகின்றார். அந்த அந்தணருக்கு அவர் என்ன பண்றார் அப்படின்னா, 10,000 பசுக்களை தானமாக தருகின்றார். அதுவும் எப்படி தருகிறார் அப்படின்னா, அதனுடைய கொம்புகளுக்கு எல்லாம் பொன்னாலும் மணியாலும் வைரத்தாலும் மணிகளாலும் அலங்காரம் பண்ணி அந்த பசுக்களை தானமாக தருகின்றார். அப்படி தானமாக தந்த போது அவர் போயிட்டார், தானம் வாங்கிட்டு போயிட்டார். அப்போ அந்த 10,000 பசுக்கள் அந்த பிராமணருடைய அந்த மாட்டுக்கொட்டிலே இருந்துச்சு. அந்த மாட்டுக்கொட்டிலே இருந்து அந்த டெய்லி அது மேய போகும் இல்லையா? அப்படி மேய்ஞ்சிட்டு வர்ற வழியில பழக்க தோஷத்துல ஒரு மாடு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அந்த பிராமணருடைய அந்த மாட்டு கொட்டகைக்கு போகாம நிர்கா மகாராஜாவோட மாட்டு கொட்டைக்கு வந்துருச்சு. இது மன்னருக்கும் தெரியாது, ரொம்ப நாளைக்கு அந்த அந்தணருக்கும் தெரியாது, பிராமணருக்கும் தெரியாது. கொஞ்ச நாள் கழிச்சு வேறொரு பிராமணர் இதே மாதிரி தானம் கேட்டு வருகின்றார். தானம் கேட்டு வரும்போது எப்படி முதல் பிராமணருக்கு 10,000 பசுக்களை அலங்காரம் பண்ணி தானமாக வழங்கினாரோ, அதே மாதிரி இந்த 2வது பிராமணருக்கும் பசுக்களை தானமாக வழங்குகிறார். அப்போ வாங்கிட்டு போயிட்டார். அப்போ அந்த ஃபர்ஸ்ட் பிராமணர் பார்க்கிறார். அதை பார்க்கும்போது தனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பசு இந்த 2வது பிராமணருக்கும் தானமாக கொடுக்கப்பட்டிருப்பதை தெரிந்து கொள்கிறார். தெரிந்து கொண்ட உடனே அவர் 2 பேருமே பிராமணர்கள் இங்க மன்னர் கிட்ட சண்டை போடுறாங்க. எப்படி எனக்கு தானம் கொடுத்த பசுவை நீங்க இன்னொருத்தருக்கு தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு கேக்குறாங்க. அந்த காலத்துல பிராமணர்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவர்களாக இருந்தார்கள். சோ அவ்வளவு ரொம்ப கோபமா கேக்குறாரு. கேட்கும்போது மன்னர் சொல்றாரு, என்ன மன்னிச்சுக்கோங்க, இது எனக்கு தெரியாம நடந்த தவறு. நான் உங்களுக்கு இதுக்கு பதிலா ஒரு 1000 பசுக்களை கூட நான் தருகிறேன் அப்படின்னு சொன்னா அந்த ஃபர்ஸ்ட் பிராமணர் ஒத்துக்கவே இல்லை. நான் தானம் தான் கேட்டு வந்தேன், பிச்சை கேட்டு வரவில்லை அப்படின்னு ஒரு ரொம்ப கோபமா பேசுறார். அப்போ 2 பேத்துக்கும் வாக்குவாதம் வருகிறது. அப்போ என்ன ஆகுறது அப்படின்னா, அந்த பிராமணர் நீ பள்ளியாக பரப்ப அப்படின்னு ஒரு சாபம் கொடுத்துட்டு போயிடுறார். அந்த அதிருப்தியின் காரணமாக இந்த தவறு யாருடைய தவறுமே கிடையாது. ஆனாலும் இந்த தவறு நேர்ந்து விட்டது. அதற்கு சாபமும் கொடுத்துட்டு போயிட்டார். சோ மறுபிறப்பில் இவர் பல காலம் ஒரு காட்டுல பள்ளியாக வசிக்கின்றார். சோ அந்த அந்த காட்டுக்கு அந்த கிருஷ்ணருடைய பிள்ளைகள் விளையாட வர்றாங்க. அங்க வரும்போது தாகமா இருக்குது பிள்ளைகளுக்கு. அங்க கிணத்துல தண்ணி இருக்கா அப்படின்னு அந்த பாலடைஞ்ச பெரிய கிணத்துல எட்டி பார்க்கும்போது பார்த்தா ஒரு மிகப்பெரிய பள்ளி இருக்கிறது. அத பார்த்தோன்னே போய் பகவான் கிட்ட போய் சொல்றாங்க குழந்தைகள்லாம், இந்த மாதிரி கிணத்துல ஒரு பெரிய பள்ளி இருக்கிறது அப்படின்னு சொன்னோன்னே, ஜெயண்ட் சைஸா இருக்குது, டைனோசர் சைஸ்ல.
சோ அந்த மாதிரி இருக்குன்னு சொன்னா பகவான் வந்தார். பகவான் வந்துட்டு அவருடைய இடது கையை வந்து அந்த கிணத்துக்குள்ள வந்து விடுறார். அந்த இடது கை வந்து அவருடைய அவர் அந்த கை வந்து அந்த பள்ளியின் மீது பட்ட உடனேயே அந்த பள்ளி சாப விமோச்சனம் அடைந்து நிர்கா மகாராஜாவாக மாறுகிறார். சோ அவர் வந்து ஏன் இப்படி அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நான் தானங்கள் செய்தேன். நான் எனக்கு தெரியாம இந்த தவறு நடந்துருச்சு. அதனால எனக்கு ஒரு சாபத்தினால வந்து நான் இந்த மாதிரி பள்ளியாக இவ்வளவு காலம் வந்து இங்கே வசித்துக் கொண்டிருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இந்த நிர்கா மகாராஜாவுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டது அப்படின்னு கேட்டா, அவர் தன்னுடைய செயல்களின் பலனற்ற தன்மையை ஒப்புக்கொண்டார். அதாவது நான் செய்கின்றேன், இந்த செயல்களுக்கு, புண்ணிய செயல்களுக்கு நானே கர்த்தா அப்படின்னு நினைச்சுக்கிட்டுதான் செஞ்சாரு. அந்த புண்ணிய பலன்கள் எல்லாம் தனக்கு வேண்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு செய்தாரு. ஆனா அப்படி செய்வதற்கு பதிலாக கிருஷ்ண உணர்வோடு இந்த சொத்துக்கள் எல்லாமே கிருஷ்ணருக்கு சொந்தம், இதுக்கு நான் ப்ரொப்ரைட்டர் கிடையாது, இதை கொஞ்ச காலம் நான் வந்து உபயோகிக்க எனக்கு கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த நினைப்போட, அந்த பாவத்தோட சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லி தானம் கொடுத்திருந்தார், இந்த நிலைமைக்கு வந்து ஆளாகி இருக்க மாட்டார். சோ எப்போ ஒருத்தர் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இன்றி பக்தி சேவை வந்து செய்கின்றாரோ அந்த சேவைதான் உன்னதமான சேவை. அந்த சேவைதான் நம்மை வந்து ஆன்மீக பாதைக்கு அழைத்து செல்லும். இல்ல அப்படின்னா இந்த செயல்களுக்கெல்லாம் நானே கர்த்தா, இந்த புண்ணிய பலன்கள் எல்லாம் என்னையே சேர வேண்டும், என் பிள்ளைகளை சேர வேண்டும், என் பேர பிள்ளைகளை சேர வேண்டும், அப்படியெல்லாம் நம்ம நினைச்சிட்டு நம்ம வந்து தானங்கள், நல்ல காரியங்கள் செய்யும் போது அந்த பாவ புண்ணியங்கள், அந்த விளைவுகளில் வந்து நாம் வந்து மாட்டிக்கொள்கிறோம். இந்த விளைவுகளில் இருந்து மாட்டக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க அகர்மா செய்ய வேண்டும். அகர்மா அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு நேத்தே தெரிஞ்சிருக்கும். பாவமும் வேண்டாம், புண்ணியமும் வேண்டாம், எல்லாமே பகவானின் சொத்து, நான் ஒரு கருவியாக மட்டும் இருந்து செயல்படுகிறேன், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லி செய்கிறதுதான், பகவானுக்கு சமர்ப்பித்து விட்டு செய்வதுதான் அகர்மா. ஹரே கிருஷ்ணா. பிரபு, கர்ம யோகோ அல்லது கர்ம சந்நியாசா. சோ இங்க மறுபடியும் ஏதோ கேட்க போறார். என்ன சொல்ல போறார் பகவான் அப்படின்னு பார்க்கலாம். நேயச நித்ய சந்நியாசி யோ நத்யேஷ்டி ந காங்க்ஷதி நித்வம் போகி மகாபாகோ சுகம் பந்தாத்முச்யதே. எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசியாவான். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகின்றான். சோ எவனொருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசி. சோ இப்போ ஒரு தடவை பெரியவர், காஞ்சி மகா பெரியவர் கிட்ட ஒரு ஏழை பேரண்ட்ஸ் வந்தாங்க. தன்னுடைய மகளுக்கு வந்து கல்யாண வயசு ஆயிடுச்சு, ஆனா வந்து எங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கிற மாதிரி வசதி எங்களுக்கு இல்ல, பெரியவா எங்களுக்கு ஏதாவது அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்புறம் ஒரு பணக்காரர் வருகிறார். அவருக்கு வந்து ஒரு வேண்டுதல் இருக்கிறது. அத வந்து பெரியவர்கிட்ட ரொம்ப பைத்தியமா நின்னு அவர் என்ன சொல்ல வர்றார். அதெல்லாம் நீ ஒன்னும் சொல்லாத, உன்னுடைய வேண்டுதலை நிறைவேறி போச்சு, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, நீ வந்து ஏதாவது ஏழை பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு தானே வேண்டிட்டு இருக்க, அதோ அந்த பெண் இருக்கிறா, இங்க வாமான்னு சொல்லி அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த பெண்ணுக்கு நீ வந்து உன்னுடைய செலவுல கல்யாணத்தை பண்ணி வை அப்படிங்கிறார். சோ இத பண்ணிட்டு அந்த ஏழை பேரண்ட்ஸ்க்கு அப்படி கண்ணுல கரகரகரான்னு தண்ணி வருது. சரிங்களா? இவருக்கும் வந்து இந்த பணக்காரருக்கும் நம்மளுடைய வேண்டுதல் எப்படி வந்து இந்த பெரியவருக்கு, மகா பெரியவருக்கு தெரியும். அவர் முக்காலமும் உணர்ந்த ஞானி இல்லைங்களா? அவருக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது. சோ எல்லாத்தையும் செஞ்சுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி அவர் வந்து அடுத்தவங்களை வந்து அனுக்கிரகம் பண்ண அவர் வந்து போயிட்டாரு. சோ இதுக்கு வந்து நான் தான் கர்த்தா அப்படின்னு அவர் வந்து ஒரு நாளும் நினைக்கல.
இல்லைங்களா? ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சின்ன வேலை செஞ்சுட்டு என்னாலதான், நான் இல்லாட்டி இந்த வேலை நடந்தே இருக்காது. இந்த கட்டடம் கட்டி முடிக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? இந்த வேலைய நான் இல்லாட்டி இது வந்து அப்படியே தான் கடந்திருக்கும். அப்படின்னு நான் அப்படின்னு நான் தான் கர்த்தா அப்படின்னு நம்ம கிட்ட இருக்கிற ஃபால்ஸ் ஈகோ வந்து நம்மளை வந்து அந்த மாதிரி பேச வைக்கிறது. சோ ஆனா ஒரு சன்னியாசி வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, எல்லா காரியங்களையும் செவ்வனே செய்வார். எல்லா காரியங்களையும் வந்து இந்த லோக சேமத்திற்காக செய்துவிட்டு தான் எதுவுமே செய்யாததை போல இருப்பார். ஆனா நம்ம எதுவுமே செய்யாம நம்ம தான் செஞ்சோம், நான் தான் செஞ்சேன் அப்படின்னு நம்ம வந்து காலரை தூக்கி விட்டுக்குவோம். சோ நம்மளுக்கும் சன்னியாசிகளுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். சோ பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டுள்ள அத்தகையோன். சோ அந்த சன்னியாசி எப்படிப்பட்டவர், அவருடைய குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னா, அந்த டுவாலிட்டிஸ் சொன்னேன் பாத்தீங்களா, விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், அந்த மாதிரி எந்த டுவாலிட்டிஸுமே அவங்க கிட்ட கொஞ்சம் கூட கிடையாது. இந்த பௌதீக பந்தங்கள் இருக்கிறதா அப்படின்னா எதுவுமே இல்ல. அவங்கதான் சன்னியாசியாச்சே, எல்லாவற்றையும் துறந்து விட்டார்கள். சோ அதனால அவங்களுக்கு எந்த பௌதீக பந்தங்களை வந்து அவர்கள் எளிதாக வென்று விடுகிறார்கள். பௌதீகத்துல வருகின்ற கஷ்டங்கள் எல்லாம் அவங்களுக்கு ஒரு கஷ்டமாகவே தெரிவது கிடையாது. அவங்களுக்கு வந்து அதெல்லாம் சும்மா ஜஸ்ட் லைக் தட் ஈஸியா அதெல்லாம் தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவர்கள் நிச்சயமாக முக்தி அடைகிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல நமக்கு பகவான் சொல்கிறார். நம்ம வந்து இங்க ஒரு விஷயம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நாமும் பகவானும் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சோ பகவான் நம்ம யார் அப்படின்னா பகவானுடைய அங்கத்துணுக்குகள். ஒரு அங்கம், ஒரு பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ். சோ ஒரு பார்ட் வந்து ஒரு முழுமையான ஒரு உடலுக்கு சமமாகாது. அதே மாதிரிதான் நம்ம ஒரு சின்ன அணுப்பொறி, அந்த அணுப்பொறி திகுதிகுன்னு எரிய ஜுவாலைக்கு ஈடாகாது. அதுதான் சொல்றோம். நமக்கும் பகவானுக்கும் சில குவாலிட்டிஸ் மட்டும் சேமா இருக்கு. ஆனா குவான்டிட்டியில நம்ம வந்து வேறுபடுகின்றோம் அப்படிங்கறத நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு அங்கம் வந்து ஒரு முழுமையான உடலுக்கு ஈடாக முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ கடல் தண்ணி ஒரு டிராப் எடுத்து இங்க வைக்கிறோம். அங்க கடல் தண்ணி அப்படியே இருக்கு. அந்த கடல் தண்ணி ஒரு டிராப் எடுத்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கிறோம். உப்பு கரிக்கிறது. அதே அவ்வளோ கடல்ல இருக்கிற அந்த ஒரு தண்ணியை எடுத்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கிறோம். அங்கேயும் உப்பு கரிக்கிறது. சோ சேம் குவாலிட்டிஸ். இப்ப அதனுடைய கெமிக்கல் அந்த கண்டென்ட்ஸ் என்ன அப்படின்னு போய் பார்த்தோம்னா, சோடியம் அண்ட் குளோரைட். இதுலயும் சோடியம் அண்ட் குளோரைட் தான், இதுலயும் சோடியம் அண்ட் குளோரைட் தான் இருக்கும். இல்லைங்களா? அப்ப குவாலிட்டி ஒன்னா இருக்கு. அதே மாதிரி சம் குவாலிட்டிஸ் பகவான் கிட்டையும் நமக்கிட்டையும் சேமா இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாம் பகவான் கிட்ட இருந்து பிரிந்து வந்தா அவருடைய பிள்ளைகள். அப்பா கிட்ட இருக்கிற குணங்கள் வந்து குழந்தைகளுக்கு இருக்கத்தானே செய்யும். ஆனா குவான்டிட்டி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு டிராப் சால்ட் வாட்டரும் ஒரு பெரிய ஓஷன்ல இருக்கிற சால்ட் வாட்டரும் குவான்டிட்டி வைஸ் வந்து வேற வேற. நம்ம வந்து அணு ஆத்மா, பகவான் வந்து விபு ஆத்மா. சோ இதுதான் நமக்கும் பகவானுக்கும் உள்ள வேறுபாடு. சோ நம்ம கிட்ட வந்து என்ன இருக்கு அப்படின்னா, இருமைகள் எல்லாமே நிறைந்து இருக்கிறது. ஏக்கம் இருக்கிறது, எதிர்பார்ப்பு இருக்கிறது. சோ ஆனா சன்னியாசிகள் கிட்ட வந்து அது எதுவுமே கிடையாது. சோ கிருஷ்ண உணர்வில் இருந்தால் நமக்கு கிருஷ்ணரை திருப்தி செய்வது மட்டும்தான் நோக்கமாக இருக்கும். நம்முடைய திருப்திக்காக நாம் செயல்பட மாட்டோம். அதுதான் இந்த சன்னியாசிகள் வந்து லோகத்தின் சேமத்திற்காக மட்டுமே செயல்படுகிறார்கள். தன்னலமற்றவர்கள். சோ அவர்கள் ஈஸியாக வந்து பௌதீக பந்தத்திலே இருந்து விடுபட்டு வந்து முக்திக்கு செல்கிறார்கள், முக்தி அடைகிறார்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரிதாஸ் தாக்கூர் இடைவிடாத கிருஷ்ண ஜபமாக மகிமையால் வேஷ்யாஸ்திரியை மனம் திருத்தி கிருஷ்ண பக்தி மார்க்கத்தில் திருப்பினார். சோ ஹரிதாஸ் தாக்கூர் அப்படிங்கிறவர் ஒரு முசல்மான், ஒரு முகலாய குடும்பத்திலே பிறந்தவர். அவருக்கு கிருஷ்ணரின் மீது அளவற்ற பக்தி. அவர் ஒரு நாளைக்கு 3 லட்சம் மாலைகள் சொல்லுவார். 3 லட்சம் மாலைகள்னா நம்ம ஜபமாலை எடுத்துக்கோங்க. அதுல 108 மாலைகள் இருக்கிறது. அது 108 தடவை வந்து ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சொல்லணும்னா அது ஒரு மாலை.
நம்ம எல்லாம் மேக்சிமம் நமக்கு பிரபுபாதர் சொன்னது 16 மாலைகள் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்கிறார். ஆனா இந்த ஹரிதாஸ் தாகூர் ஒரு நாளைக்கு 3 லட்சம் தடவைகள் ஜபமாலையை ஜபித்து அத்தனை ரவுண்ட்ஸ் 3 லட்சம் ரவுண்ட்ஸ் அதை ஜபித்து விட்டுதான் அவருடைய பல்லிலே தண்ணீர் கூட படும். அது வரைக்கும் அவர் சாப்பிட மாட்டார். அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாமே செய்வார். சோ அவருடைய ஃபுல் டைமும் அதுலயே போயிடுச்சு, சாண்டிங்லயே போயிடுச்சு. சரிங்களா? அப்படிப்பட்டவர்களை வந்து என்ன பண்றார்? அப்போ வந்து அப்போ முகலாய ராஜ்யம் அரசாட்சி நடந்து கொண்டிருந்தது. சோ இவரை பற்றி முகலாயர்கள் சும்மா இருப்பாங்களா? இப்படி ஒரு முசல்மான் போய் கிருஷ்ணர் மீது பக்தியாக இருப்பதை பார்த்துவிட்டு அவர் மீது பொறாமைப்பட்டு மன்னரிடம், அந்த முகலாய மன்னரிடம் போய் அவங்க வந்து இந்த மாதிரி இருக்கிறானே, இது நம்மளுக்கு அசிங்கம் இல்லையா அப்படின்னு வந்து போட்டு கொடுத்துடுறாங்க. உடனே அவர் என்ன பண்றார்? நிறைய வழிகளிலே வந்து இவரை வந்து மாற்றுவதற்கு, இவருடைய மனத்தை மாற்றுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்கிறார். எல்லாமே வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்ப என்ன பண்றார்? கடைசி அஸ்திரமாக ஒரு அழகான வேசி ஸ்திரீயை வந்து அனுப்புறாங்க. நீ எப்படியாவது போய் அவருடைய மனதை மாற்றி இங்கே அழைத்து கொண்டு வந்து விட வேண்டும். கிருஷ்ண பக்தியில் வந்து அவர் தொடரக்கூடாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த வேசி ஸ்திரீயும் என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து அவருடைய இல்லத்துக்கு வந்து உட்கார்ந்துட்டாங்க. உட்கார்ந்துகிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, நான் உங்களுடன் சேர்ந்து இருக்க விரும்புகிறேன். நீங்க எனக்கு அதுக்கு நீங்க எனக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்னு கேக்குறாங்க. ஹரிதாஸ் தாகூரும் கொஞ்சம் கூட கோவப்படாம என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்படியாமா, சரி அப்படி கொஞ்ச நேரம் உட்காரு. எனக்கு வந்து ஒரு பழக்கம் இருக்கிறது. ஒரு நாளைக்கு 3 லட்சம் தடவைகள் வந்து நான் இந்த ரவுண்ட்ஸ் வந்து அந்த ஜபத்தை வந்து செய்வேன், மகா மந்திரத்தை ஜபிப்பேன். அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து நான் உன்னோட பேசுறேம்மா, அப்படி உட்காருன்னு சொல்லி உட்கார வச்சுட்டார். அந்த அம்மாவும் உட்கார்ந்து இருந்தாங்க. இவர் ஜபிக்கிறார், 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 ஜபித்துக் கொண்டே இருக்கிறார். ஒரு நாளின் 3/4 பொழுது அப்படி போயிருச்சு. சரிங்களா? அப்போ இந்த அம்மா பாக்குற வரைக்கும் பார்த்துட்டு எந்திரிச்சு போயிட்டாங்க. சரியா? மறுநாளும் வருகிறார். அதேதான் நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் நாள் என்ன நடந்துச்சோ உட்காருமான்னு சொல்லிட்டு இவர் ஜபிக்க ஆரம்பிக்கிறார். அந்த அம்மாவும் கேட்டுக்கிட்டே உட்கார்ந்துருக்கிறாங்க. அடுத்த நாள் பொழுதும் போய்விட்டது. மறுநாளும் போயிட்டார். அடுத்து 3வது நாளும் அந்த அம்மா வருகிறார். இவர் ஜபித்துக் கொண்டே இருக்கிறார். அந்த அம்மா கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த ஜபத்தை கேட்க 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 அந்த அம்மாவோட மனசு, அந்த வேசி ஸ்திரீயோட மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பித்தது. சோ கிருஷ்ண பக்திக்கு அது வந்து மெல்ல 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 மாறி இப்போது தான் செய்த தவறை உணர்ந்து அவருடைய காலடியில் விழுந்து அவர் வந்து மன்னிப்பு கோருறா அந்த அம்மா. இந்த மாதிரி என்ன, உங்களுடைய மனதை மாற்றுவதற்காகத்தான், உங்களுடைய ஜெபத்தை கெடுப்பதற்காகத்தான் என்ன அனுப்புனாங்க. ஆனா உங்களுடைய ஜெபத்தை கேட்க கேட்க நான் என்ன தவறுகள் செய்து கொண்டிருந்தேன் அப்படிங்கிறத வந்து பகவான் எனக்கு புரிய வச்சுட்டார். என்ன வந்து உங்களுடைய சீடனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு காலடியில விழுந்து மன்றாடி கேட்கின்றார். அப்போ அந்த தாகூர் சொல்றார், ஹரிதாஸ் தாகூர் சொல்றார், அம்மா நீ தவறான வழியில் சேர்த்து வைத்த சொத்துக்களை எல்லாம் இந்த பக்தி மார்க்கத்திலே செலவழித்து விட்டு வா. உங்ககிட்ட எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி வந்தா நான் உன்னை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் அதே மாதிரியாக வந்து எல்லா சொத்துக்களையும் வந்து பக்திக்கு செலவழித்து விட்டு இந்த ஹரிதாஸ் தாக்கூர் கிட்ட வந்து சீடனாக வந்து சரணடைகின்றார். அவன் அந்த மாதிரி அந்த பக்தியினுடைய அந்த ஜபத்தினுடைய மகிமை அப்படின்னு தான் நம்ம இத சொல்லணும். இதனாலேயே வந்து சைத்தன்ய மகாபிரபு இவருக்கு ஹரிதாஸ் தாகூருக்கு நாமாச்சாரியார் அப்படிங்கிற வந்து ஒரு பட்டத்தை கொடுத்தார். இதுதான் ஹரிதாஸ் தாகூருடைய ஸ்டோரி. ஹரே கிருஷ்ணா. 5.10 என்ன சொல்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ब्रह्मण्णादाय कर्माणि सङ्गं त्यक्त्वा करोति यः लिप्यतेन सभावेन பத்மபத்ரம் இவாம்பசா. பத்மபத்ரம், பத்மபத்ரம் அப்படின்னா தாமரை இலை, தாமரை. இவாம்பசா. சோ பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன். தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவது இல்லையோ அதுபோல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவது இல்லை.
சோ தாமரை இலையை நம்ம பார்த்திருப்போம் இல்லைங்களா? நேரம் 24/7 எப்பவுமே தண்ணியில தான் இருக்கும் இல்லைங்களா? ஆனா தண்ணி அதுல ஒரு சொட்டு கூட ஒட்டவே ஒட்டாது. அது நம்மளுக்கு நன்றாகவே தெரியும். அதே மாதிரிதான் பற்றின்றி. சோ நம்ம இப்போ பௌதீகத்திலே இருக்கிறவர்களுக்கு பற்று மிக ஜாஸ்தி இல்லைங்களா? தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய மனைவி மக்கள், தன்னுடைய வீடு, தன்னுடைய வாகனம் அப்படிங்கிற அந்த பற்றெல்லாம் நிறைய இருக்கு. ஆனா அந்த பற்றுக்களை ஒரு பர்ட்டிகுலர் வயசுக்கு மேல நம்ம தள்ளி வச்சுட்டு நம்ம பக்திக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி பற்றுக்களை துறந்து தன்னுடைய கடமைகளை செய்து அத நம்ம அதுக்காக பகவான் என்ன சொல்றார்? எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொல்றார் அப்படின்னு நம்ம தப்பா எடுத்துக்க கூடாது. கடமைகளை செய், பெர்ஃபெக்ட்டா செய். பிரிஸ்கிரைப்டு டியூட்டீஸ கண்டிப்பாக செய்ய வேண்டும். அது இல்லாட்டி நம்மை பாவ விளைவில் தள்ளிவிடும். சோ அத கடமையாகச் செய், பற்றோடு செய்யாதே அப்படிங்கிறாரு. சோ தன்னுடைய கடமைகளை பற்றின்றி செய்து, அந்த பலன்களை பகவானுக்கு அர்ப்பணித்து விட வேண்டும். பகவான் என்ன அத அப்படி வாங்கிட்டு போயிட போறாரா? இல்ல. அந்த பாவனையில் நாம் பகவானுக்கு அர்ப்பணித்து விட்டு, பகவானே நான் உன்னுடைய சர்வன்ட். நீங்க என்ன சொல்றீங்களோ அத செய்வதற்காக வந்திருக்கின்றேன். சோ நீங்க எனக்கு கொடுத்த மனைவி மக்களை நீங்க சொன்ன மாரி பிரிஸ்கிரைப்ட் டியூட்டீஸ் எல்லாம் செஞ்சு நான் காப்பாத்துறேன். அப்படிங்கிற அந்த பாவனையோட பற்றின்றி செயல்படுபவன் பகவானுக்கு தன்னுடைய பலன்களை அர்ப்பணிக்கின்றான். அப்படிப்பட்டவன் அவனுக்கு பாவ விளைவுகள் அவன் செய்யும் செயல்களை பகவானுக்கு அர்ப்பணிச்சிட்டான். அப்போ அந்த பாவ விளைவுகள் அவனை தீண்டுவது இல்லை. தீயில் பட்ட தூசி போல அவை எரிந்து சாம்பலாகி போகின்றது. அந்த சொல்கின்ற ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல பிரபுபாதா தன்னுடைய சீடர்களோட உட்கார்ந்துட்டு இருக்கிறார். அடுத்தது போலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி சுனிச்சைவ ஸ்வபாகேஷ பண்டிதா சமதர்ஷினக. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன் என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றனர். அடக்கமுள்ள பண்டிதர்கள் உண்மை ஞானத்தின் வாயிலாக. சோ பண்டிதர்கள் அவங்க தன்னுணர்வு அடைந்தவர்கள், கடவுளை கண்டவர்கள். சோ அவங்க ஞானம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு பிராமணனை பார்த்தாலும் சரி, ஒரு பசுவை பார்த்தாலும் சரி, ஒரு யானையை பார்த்தாலும் சரி, ஒரு நாயை பார்த்தாலும் சரி, நாயை அடித்து தின்கின்ற சண்டாளனை பார்த்தாலும் சரி, அவங்க எல்லாருமே சமமாக தெரிகின்றார்கள். எப்படி? நமக்கு நாய் நாயாதானே தெரியும், பசு பசுவாதான் தெரியும், யானை யானையா தெரியும், மனுஷனா தெரியுமா நமக்கெல்லாம். ஆனா பண்டிதர்களுக்கு மட்டும் எப்படி தெரிவார்கள்? இவர் அனைவரையுமே பண்டிதா சமதர்ஷினக சமமாக தெரிகிறார்கள். சமதர்ஷினக எப்படி அப்படின்னா, அந்த பண்டிதர் அவர்களை நோக்கும் போது அவர்களுடைய மனதிலே இருக்கின்ற பரமாத்மா அவர்தான் தெரிகின்றாரே ஒழிய ஒரு நாயை பார்க்கும் போது நாயாக தெரிவதில்லை. அந்த நாயின் மனதிலே இருக்கின்ற பரமாத்மா தெரிகின்றார். பிராமணரை பார்க்கும் போது பிராமணருடைய மனத்திலே இருக்கின்ற பரமாத்மா தெரிகின்றார். ஒரு பசுவை பார்க்கும் போது பசுவின் மனதிலே இருக்கின்ற பரமாத்மா தெரிகின்றார். நாயை தின்கின்ற சண்டாளனை பார்க்கும் போது கூட அவனுடைய மனதிலே இருக்கின்ற பரமாத்மா மட்டுமே தெரிகின்றார். இப்படி அவர்கள் எல்லோருமே சமமாகவே தெரிகின்றார்கள். அவங்களுக்கு உள்ள ஒரு ஸ்பீசிஸ் டிஸ்கிரிமினேஷன் கூட கிடையாது. ஸ்பீசிஸ் டிஸ்கிரிமினேஷனே இல்லாதப்போ வேற எந்த பாகுபாடுமே இருக்காது. அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு கேட்டா, இந்த பண்டிதர்கள் தன்னடக்கம் உள்ளவர்கள். சோ அடக்கம் உள்ள பண்டிதர்கள். எப்படி நம்ம நெல் கதிர்களை பார்த்திருக்கிறோம். நெல் ரொம்ப முத்தி போச்சுன்னா தலைய குனிஞ்சிரும் இல்லைங்களா? ரொம்ப அடக்கம் உள்ளவர்களாக, பணி உள்ளவர்களாக அந்த மாதிரிதான் இருப்பாங்க. சோ அந்த நெல் கதிர்கள் முற்றிய பின்பு அது தலை குனிந்து இருக்கிறது. ஆனா இப்ப குடத்துல தண்ணி எடுத்துக்கோங்க, நிறை குடம் தழும்பாது, ஆனா குறை குடம் கூத்தாடும் இல்லைங்களா?
தண்ணி வந்து நிறைய அந்த விளிம்பு வரைக்கும் இருந்துச்சுன்னா தண்ணிய வந்து கரெக்டா நம்ம கொண்டு வந்து சேர்த்துடலாம். இல்ல கொஞ்சம் கம்மியா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது தழும்பிக்கிட்டே இருக்கும். அதனால அரைகுறை அறிவுள்ளவர்கள் எப்போதுமே வந்து தான் அப்படிங்கிற அகம்பாவத்தோட நடந்து கொள்வார்கள். அடக்கம் உள்ளவர்கள், பண்டிதர்கள் அவர்கள் வந்து ரொம்ப பணிவாக நடந்து கொள்வார்கள் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்கிறது. ஒரு குரு இருந்தார். அவர்கிட்ட வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து தீட்சை பெற்றுக் கொண்டார்கள். அந்த தீட்சை பெற்றுக் கொண்டதுக்கு அப்புறமா அவங்களுடைய வீட்டுல வேலை செய்து கொண்டிருந்த வேலைக்காரி மெய்டு அந்த அம்மாவும் பக்தி பண்றவங்க. அவங்களும் வந்து கொஞ்ச காலத்துக்கு அப்புறமா வந்து அவ தீட்சை பெற்றுக் கொண்டார். இப்போ அந்த குரு என்ன பண்ணினார், அந்த ஃபர்ஸ்ட் கப்பல் தீட்சை வாங்கிட்டாங்க இல்லையா? இப்போ அந்த கப்பல் கிட்ட கேட்கிறார், இப்போ வந்து இந்த வேலைக்கார அம்மா உங்களுக்கு ஒரு பக்தையாக தெரிகிறாங்களா? இல்லை வந்து வேலைக்காரியாக தெரிகிறார்களா? அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா அதுக்கு என்ன பதில் சொல்லி இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நீங்க எனக்கு சாட்ல பதில் சொல்லுங்க. இப்ப 3 பேருமே அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் தீட்சை வாங்கினவங்க தான். அவங்க வீட்டுல வேலை செய்யற வேலைக்காரம்மாவும் தீட்சை வாங்கினவங்க தான். இப்போ அந்த கப்பல் வந்து இந்த வேலைக்காரம்மாவா பார்ப்பாங்களா? இல்லை தீட்சை வாங்கின ஒரு பக்தையாக பார்ப்பார்களா? பக்தை. உமாராணி மாதாஜி பக்தைன்னு சொல்லியிருக்காங்க. she should see as a பக்தை. ஓகே, ஷீலா ரவி மாதாஜியும் அப்படிதான் சொல்றாங்க. வேற ஏதாவது பதில் சொல்ல முடியுமா? யாராவது சொல்றீங்களா? ஓகே. யார் வந்து பக்தையா பார்ப்பாங்க அப்படின்னா குரு மட்டும்தான் பக்தையா பார்ப்பாங்க. சங்கரி மாதாஜி எஸ். அந்த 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 வீட்டுல வேலை செய்து கொண்டிருக்கிறதுனால அவங்களால பக்தையா வந்து முழு மனசோட ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுதான் மனித இயல்பு. சரிங்களா? சோ நம்மனால எல்லாத்தையும் சமமாக வந்து பார்க்க முடியாது. இப்ப நம்ம வீட்டுக்கே வந்து யாராவது வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. பிடிச்சவங்க வரும்போது நம்மளுடைய வரவேற்பு எப்படி இருக்கும்? பிடிக்காதவங்க வரும்போது நம்மளுடைய வரவேற்பு எப்படி இருக்கும்? 2த்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்குமா? இருக்காதா? சொல்லுங்க. எஸ். மோஸ்ட் ஆஃப் த டைம்ஸ். எஸ் மாதாஜி. கரெக்ட்டா சொன்னீங்க. அதுதான். நம்ம மனசு அப்படிப்பட்ட மனசு. இந்த மனிதர்கள் வந்து குறைபாடுகளோட பிறந்திருக்கிறார்கள். ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? மனிதர்கள் வந்து பிறக்கும் போதே வந்து ஏமாற்றும் குணமுடையவர்கள். மாயைக்கு உட்பட்டவர்கள். மாயையினால் மயக்கப்பட்டவர்கள். சோ நம்முடைய புலன்கள் வந்து குறைபாடு உடையது. அப்படின்னு 4 வகையான குறைபாடுகளோட மட்டும்தான் நம்ம பிறக்கிறோம். அந்த குறைபாடுகள் பிளஸ் நம்மளுடைய அந்த 3 குணங்கள் இதையெல்லாம் சேர்த்து வைத்து நம்முடைய மனது வந்து இந்த மாதிரிதான் வந்து டிஸ்கிரிமினேஷன் பண்ணி பாக்குறது. பாகுபாடு. இவங்க எனக்கு பிடிக்கும், இது எனக்கு பிடிக்காது, இவங்களை பார்த்தா எனக்கு கோவம் வரும், இவங்களை பார்த்தா எனக்கு சந்தோஷம், இது எனக்கு மகிழ்ச்சி தரும், இது எனக்கு கோபம் தரும். அந்த மாதிரி எல்லாம் ஏன் அப்படின்னு கேட்டா அது மனிதர்களுடைய இயல்பு. சோ நம்ம வந்து அந்த மனித இயல்பில் இருந்து தெய்வீக நிலைக்கு நம்மை உயர்த்தி கொண்டு போக வேண்டும். இதுதான் பகவத்கீதையினுடைய நோக்கம். சோ இந்த நோக்கம் வந்து யாருக்கு கைவரப்பட்டிருக்கிறது அப்படின்னா அந்த அடக்கம் உள்ள பண்டிதர்களுக்கு நிறைவாகவே வந்து கைவரப்பட்டிருக்கிறது. அதனால அவர்கள் வந்து பண்டிதா சமதர்ஷினக எல்லாத்தையுமே வந்து சமமாக பார்க்கிறார்கள். சோ இன்னையிலிருந்து நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கலாம் இல்லைங்களா? நம்மளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ யார் வந்தாலும் ஒரே மாதிரியாக நாம் அவர்களை நடத்த வேண்டும். அவர்களுக்கு தகுந்த ஆசனம் அளித்து அவங்களுக்கு வந்து நல்ல வரவேற்பு கொடுத்து அவங்களுக்கு குடிப்பதற்கு ஏதாவது கொடுத்து நம்மளுக்கு ஏன்னா அவங்களுடைய மனசுலயும் பகவான் இருக்கிறார் பரமாத்மாவாக. நம்மளுக்கு பிடிக்காதவங்களை கூட அவங்க மனசுல இருக்கிற பரமாத்மாவை மட்டுமே நம்ம பார்க்கலாம். நம்மளுக்கு விரோதியாக இருக்கிறார்கள்னா கூட நம்ம அவங்க மனசுல இருக்கிற அந்த பரமாத்மாவை நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? அவங்க மனசுல பரமாத்மா இருக்கிறார் அப்படிங்கிற நினைப்பு நம்மளுக்கு வந்துருச்சுன்னா நம்ம கண்டிப்பா நம்மளுடைய உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நம்ம அவங்கள வந்து சரிவர நடத்துவோம் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்களும் கண்டிப்பா அதே மாதிரி செய்வீங்க. ஹரே கிருஷ்ணா.
ये हि संस्पर्शजा भोगा दुःखयोनय एव ते ஆத்யந்தவந்த கௌந்தேய நதேசூரமதே புதக. ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. குந்தியின் மகனே, இத்தகு இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றினால் மகிழ்ச்சி அடைவது இல்லை. சோ அறிவுடையவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்கிறது. இந்த பௌதீக உலகத்துல நம்ம எந்த பொருளோட தொடர்பு கொண்டாலும் சரி, அந்த பொருள்னால உயிர் உள்ளவையாக இருக்கலாம், உயிர் இல்லாதவையாக இருக்கலாம், நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா துக்கம் தான் கிடைக்கும். சோ இந்த அறிவுடையவர்கள் இந்த லௌகீக ஆனந்தத்தை தேடி போக மாட்டார்கள். ஏன்னா அதுல கிடைக்கின்ற இன்பத்திற்கு எப்படி ஒரு ஆரம்பம் இருக்கிறதோ அப்படியே ஒரு முடிவும் இருக்கிறது. அதனால அவங்களுக்கு தெரியும் அந்த இன்பம் தற்காலிகமானது, அந்த இன்பம் முடிந்துவிடும், அதற்கப்புறம் துன்பம் வரும் அப்படிங்கறது தெரிஞ்சிருக்கிறதுனால இந்த தற்காலிகமான இன்பத்தை தேடி அறிவுடையவர்கள் செல்ல மாட்டார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. சோ இன்ப துன்பங்களுக்கு காரணமாக அந்த ஜட தொடர்பு இருக்கிறது. சோ இங்க பாருங்க, இந்த விட்டில் பூச்சிகள் என்ன பண்ணுது, இத விளக்குன்னு தெரியாம அதுல போய் விழுந்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்கிறது. இங்க நம்ம என்ன பாக்குறோம், இந்த யானையை பிடிக்கிறதுக்காக தான் அங்க அந்த டிராப்ப வச்சிருந்திருக்காங்க. மேல அந்த புல்லுக்கட்டு, கரும்பு எல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. ஆனா இந்த யானை என்ன பண்ணிடுச்சு, அந்த கரும்பை சாப்பிடணும் அப்படின்னு வந்த வேகத்துல என்ன இருக்கு ஏதுன்னு பார்க்காம உள்ள விழுந்து மாட்டிக்குச்சு. அதே மாதிரிதான் இந்த மீனுக்கு தூண்டில் வச்சிருக்காங்க. அது தன்னுடைய உணவு அப்படின்னு நினைச்சு அந்த புழுவை உணவாக நினைத்து கொண்டு அதுவும் தூண்டில்ல மாட்டிருச்சு. இதே மாதிரிதான் பௌதீக இன்பங்கள் எல்லாமே நமக்கு இன்பத்தை தரும் அப்படின்னு நினைச்சு நம்மளும் இந்த மாதிரி துன்பங்களுக்கு ஆளாகின்றோம். சோ அறிவுடையவர்களுக்கு தெரியும் ஒரு ஆரம்பம் இருப்பது போலவே அந்த இன்பங்களுக்கு முடிவும் இருக்கிறது. அதனால அறிவுடையவர்கள் இதனாலே மகிழ்ச்சி அடைவது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது தற்காலிகமானது அப்படிங்கிறது. ஹரே கிருஷ்ணா. சக்னோதி ஹைவயசோடும் பிராக்ஷரீர விமோக்ஷனாத் காம குரோதோத்பவம் வேகம் சயுக்த சுகி நரக. ஒருவனால் தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜடப்புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவனாவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். சோ நம்ம இங்க என்ன சொல்றாரு பகவான் அப்படின்னா, நம்மளுக்கு இந்த உடல் கிடைச்சிருக்கு. நம்ம இந்த உடலை விட்டு நாம் மரணிப்பதற்கு முன்பே, நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே நம்முடைய புலன்களின் உந்துதல்களை, நாவினுடைய உந்துதல் பேசுறது இல்லைங்களா, சோ நம்ம பேச்சை கட்டுப்படுத்த வேண்டும். எங்கெல்லாம் பேசாம மௌனமாக இருக்கணுமோ அங்கெல்லாம் கண்டிப்பாக மௌன காக்க வேண்டும். எங்க பேசக்கூடாதோ அங்க பேசக்கூடாது, மௌனம் காத்து விட வேண்டும். சோ அதே மாதிரிதான் நம்முடைய வயிற்றின் உந்துதல், நம்முடைய காமத்தின் உந்துதல், இதனை எல்லாம் இந்த ஜென்மத்திலேயே நம்ம கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டோம் என்றால், இந்த உந்துதல்களை நாம் கட்டுப்படுத்துகின்றோம் என்றால், காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்துகின்றோம் என்றால், அப்படிப்பட்டவர்கள் நன்கு நிலை பெற்றவர்கள், ஒரு டிவைனிட்டியில இருக்காங்க, ஒரு தெய்வீக நிலையில் இருக்கிறார்கள். அவர்கள் வேணா இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கலாம், ஆனா அவங்களுக்கு புலன்களை கட்டுப்படுத்தும் கலை தெரிந்திருக்கிறது. அதனாலே அவர்கள் சுவாமிகளாக இருக்கிறார்கள், ஆழ்வார்களாக இருக்கிறார்கள், அவர்கள் தெய்வீகத்தன்மை உடையவர்களாக இருக்கிறார்கள். அவங்க இந்த உலகிலே வாழ்ந்து கொண்டிருந்தாலுமே பௌதீக துன்பங்கள் எல்லாம் அவர்களை பாதிக்காது. எது நடந்தாலுமே அது பகவானுடைய தீர்ப்பு அப்படின்னு அவங்க இந்த உலகிலேயே தங்களை ஆனந்தமயமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவங்களுக்கும் பகவானுக்கும் உள்ள தொடர்பு, லிங்க், யோகத்திலே இருக்கிறார்கள், பகவானுடன் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறதுனால அவர்கள் ஆனந்தமயமாக இருக்கிறார்கள்.
சோ இந்த உந்துதல்களை கட்டுப்படுத்துபவன் எவனோ அவன் இந்த உலகிலேயே இருக்கும் போதே மகிழ்ச்சியோடு இருக்க முடியும் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. 5.29 இது இந்த 5th சாப்டர்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்துக்கு சாந்தி மந்திரம் அப்படின்னு பேரு. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். போக்தாரம் யக்ன தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் நாத்வா மாம் சாந்தி ருச்சதி. சோ இங்க பகவான் இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றார்? போக்தாராம் யக்ன தபசாம். சோ நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன். நம்ம என்ன யாகங்கள் வேணா செய்யலாம், தவங்கள் செய்யலாம், ஆனா அந்த பலன்களை அனுபவிப்பவர் யார் அப்படின்னு கேட்டா பகவான் கிருஷ்ணர் தான். நம்ம சண்டி யோகம் பண்ணலாம், கணபதி யோகம் பண்ணலாம், என்ன பண்ணினாலும் சரி, நம்ம கடைசியில அந்த யாக பலனை அனுபவிப்பவர் யார் அப்படின்னா விஷ்ணு தான். யக்னோவை விஷ்ணு அப்படின்னு சொல்றாங்க. விஷ்ணுவே யக்னம், யக்னமே விஷ்ணு. சோ எல்லாமே ஐ ஆம் த என்ஜாயர் அப்படிங்கிறாரு. சோ அவர்தான் எல்லாவற்றையும் அனுபவிக்கின்றவர், அனுபவிப்பாளர். எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவர். சோ எத்தனை லோகங்கள் இல்லைங்களா? சோ 17 14 லோகங்கள் இங்க இருக்கு. அதுக்கப்புறம் மேல பிரபஞ்சங்கள், ஆன்மீக வெளி, இப்படி நிறைய இருக்கிறது. அந்த லோகங்களை எல்லாம் படைத்து காத்து மெயின்டைன் பண்றவர் யார் அப்படின்னா பகவான் தான். முழுமுதற் கடவுளாகிய ஸ்ரீகிருஷ்ணர் தான். தேவர்களை எல்லாம் கட்டுப்படுத்துபவர். சோ அவருடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ் தான் அந்த 33 தேவர்கள். அவர்களை எல்லாம் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறவர் யார் அப்படின்னு கேட்டா பகவான் தான். எல்லா உயிர்வாளிகளின் உற்ற நண்பன். சோ நமக்கு யார் வெல்விஷர், a true friend அப்படின்னு கேட்டா பகவான் மட்டும்தான். இந்த காலத்துல நமக்கு தெரியும், நம்ம முகத்துல முகம் முன்னாடி நல்லா பேசிட்டு முதுகுல குத்துறவங்க எத்தனை பேர் அப்படின்ட்டு. ஆனா பகவான் மட்டும்தான் ஒரே ஒரு வெல்விஷர். சோ அவர் மட்டும்தான் நம்மளுக்கு உற்ற நண்பனாக இருக்கிறார். சுக்ருதம் சர்வபூதானாம், எல்லா உயிர்வாளிகளுக்கும். சோ நமக்கு மட்டும் இல்ல, மனிதர்களுக்கு மட்டும் இல்ல, சுக்ருதம் சர்வபூதானாம், எல்லா உயிர்வாளிகளுக்கும் உற்ற நண்பனாக இருக்கிறார். சோ இந்த உண்மையை யார் தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த ஜட துயரங்கள் எதுவுமே கிடையாது. சோ அவர்களுடைய மனது எப்பவுமே அமைதியாகவே இருக்கும். சோ அதனாலதான் இதுக்கு சாந்தி மந்திரம் அப்படின்னு பேரு. சோ யாகங்களை எல்லாம் அனுபவிப்பவர் போக்தாராம் யக்ன தபசாம், அனுபவிப்பாளர் யார்? பகவான். சர்வலோக மகேஸ்வரம், இந்த லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவர் யார்? பகவான் தான். சுக்ருதம் சர்வபூதானாம், வெல்விஷர், உயிர்வாளிகளுக்கெல்லாம் உற்ற நண்பன் யார்? பகவான் தான். இந்த உண்மையை தெரிந்தவர் இந்த ஜகத்துயரங்கள் பாதிக்காது. அவர்களுடைய மனது எப்போதும் அமைதியாகவே இருக்கும். அதனாலேயே இந்த மந்திரத்திற்கு சாந்தி மந்திரம் அப்படின்னு பேரு. ஹரே கிருஷ்ணா. இந்த அத்தியாயத்தின் சுருக்கம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த அத்தியாயத்தின் சுருக்கத்தை பார்ப்பதற்கு முன்னாடி நான் எல்லாமே பகவானுடைய அருளாலேயே எல்லா காரியங்களும் நடக்கிறது. ஒரு சின்ன புல் அசையணும்னா கூட பகவான் சாங்ஷன் பண்ணினா மட்டும்தான் அந்த காரியம் நடைபெறும். இல்லைன்னா அது நடக்காது. அப்படிங்கிறதுனால அவர்தான் எல்லாத்துக்கும் காரணகர்த்தா, காசஸ் ஆஃப் ஆல் காசஸ். பிரம்ம சம்ஹிதை என்ன சொல்றது? ஈஸ்வர பரம கிருஷ்ண சர்வலோக மகேஸ்வரம் அப்படின்னு சொல்லுது இல்லைங்களா? சர்வலோக மகேஸ்வரம். சோ காசஸ் ஆஃப் ஆல் காசஸ், காரணங்களுக்கெல்லாம் காரணமாக அவரே திகழ்கின்றார். சோ இந்த உண்மையை புரிந்து வைத்துக் கொண்டிருப்பவனுக்கு மனதிலே அமைதி என்றுமே இருக்கும். இதை விளக்குவதற்காக ஒரு ஸ்டோரி. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, துவாரகையில பகவான் பூஜை பண்ணி கொண்டிருக்கிறார். பக்கத்திலே ஒரு அர்ஜுனரும் உட்கார்ந்துட்டு இருக்கிறார், பூஜையில கலந்து கொண்டிருக்கிறார். அப்போ ஒரு பிராமணர் ஓடி வருகிறார். ஓடி என்ன சொல்கிறார்? எனக்கு முதல்ல என்னுடைய பிரச்சனையை தீர்த்து வையுங்கள், என்னுடைய பிரச்சனையை தீர்த்து வையுங்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப கூச்சல் போடுறார், சத்தம் போடுறார். அப்போ பகவான் கண்டுக்கவே இல்லை. அவர் பாட்டுக்கு பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கிறார்.
இதை பார்த்து கொண்டிருந்த அர்ஜுனர் பேசாம இருக்காம என்ன பண்ணினார் அப்படின்னா, இங்க வா, நான் உனக்கு நான் பதில் சொல்றேன். உனக்கு என்ன பிரச்சனை? நீ என்கிட்ட சொல்லு அப்படின்னா, நீ முதல்ல தள்ளி நில்லு. நான் வந்து கிருஷ்ணர்கிட்ட பேசணும், மன்னருடன் பேசணும் அப்படின்னு அவர் சொல்றார். ஆனாலும் விடவே இல்ல. சரிங்களா? அவரும் வந்து பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கிறார். இவரும் வந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறார். அர்ஜுனர் பார்த்தார். அந்த அந்த பிராமணரை கூட்டிக் கொண்டு போய், இப்ப என்கிட்ட சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு சொன்னோனே, அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா, அந்த பிராமணருக்கு குழந்தை பிறக்கிறது. குழந்தை பிறந்த அடுத்த நொடியே அந்த குழந்தை காணாமல் போய் விடுகிறது. இப்போ அந்த மாதிரி 9 குழந்தைகள் பிறந்து பிறந்து காணாமல் போய்விட்டது. எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. அப்போ 10வது குழந்தை இனி பிறக்கப் போகிறது. அதனால இந்த குழந்தையாவது எனக்கு காப்பாத்தி கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்காகத்தான் வந்திருக்கிறார். ஆனா பகவான் கிருஷ்ணர் பேசாம இருக்கிறார். ஆனா அர்ஜுனர் என்ன சொல்றார்? இங்க வா, நான் உன்னோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன். நான் உன்னுடைய குழந்தைய காப்பாத்தி கொடுக்கிறேன் அப்படின்னு அந்த பிராமணர் கூடயே போகிறார். அவரும் 2 பேரும் போயிட்டாங்க. சோ இவர் என்ன பண்றார்? அந்த அர்ஜுனர் பெரிய ஒரு மாளிகைக்கு நடுவுல அந்த பிரெக்னன்ட் ஆன அந்த அவருடைய பிராமணருடைய மனைவியையும் அவங்களுக்கு வேண்டிய தாதிகளையும் ஏற்பாடு பண்ணிட்டு இவர் வந்து அந்த அரண்மனையை வந்து காவல் காக்கின்றார். சோ இப்ப வந்து அங்க உள்ள இருந்து சத்தம் கேட்கிறது, குழந்தையினுடைய சத்தம். சோ இப்ப 10வது குழந்தை பிறந்து விட்டது. எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம். அர்ஜுனருக்கும் ஆஹா, நம்ம காப்பாத்திட்டோம் இந்த குழந்தைய அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அடுத்ததே ஐயோ ஐயோ அம்மான்னு சத்தம் வருது. என்னன்னு பார்த்தா அந்த குழந்தையும் காணாமல் போய்விட்டது. இப்போ என்ன சொல்றார்? என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தார் அப்படின்னா பிராமணர் கிட்ட, உன்னுடைய 10வது குழந்தையை நான் காப்பாற்றவில்லை என்றால் நான் அப்போதே வந்து நான் சூசைட் பண்ணிக்கிறேன், நான் வந்து தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். சொல்லிதான் வந்தார். அப்படி சொன்னதுனாலதான் பிராமணர் வந்தார். சோ இப்போ இந்த குழந்தைய காணாம போயிருச்சு. இப்போ அந்த பிராமணருக்கு குழந்தை போனதை விட்டுட்டு என்ன சொல்றார்? நீ முதல்ல வந்து சூசைட் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன்ல, பண்ணிக்கோ அப்படிங்கிறார். தீயை வளர்த்து நீ அதுல குதிச்சிரு, அக்னியில குதிச்சிரு அப்படிங்கிறார். இப்போ அர்ஜுனருக்கு என்ன செய்வதுன்னே தெரியல. அச்சச்சோ! என்னது? நம்ம இப்படி ஆயிடுச்சே! நம்மளால இந்த குழந்தைய காப்பாத்த முடியலையே! அப்படிங்கிற அந்த எண்ணம் ஒரு பக்கம். இந்த பிராமணர் வேற ரொம்ப வற்புறுத்துகிறார். இப்போதே நீ தீயை வளர்த்து அதுல குதி அப்படிங்கிறார். உடனே கிருஷ்ணர் வந்து என்ன கிருஷ்ணர் வந்து காப்பாத்துவார் அப்படின்னு அந்த பக்கம், இந்த பக்கம் எல்லாம் பார்க்கிறார். கிருஷ்ணரை காணோம். சோ என்ன பண்றார்? தன்னுடைய அம்பை எய்து அக்னியை வந்து வரவழைக்கின்றார். அக்னியை வரவழைத்து அதிலே வந்து போய் குதிக்கணும் அப்படிங்கும்போது பகவான் கிருஷ்ணர் தோன்றி அவருடைய அங்கவஸ்திரத்தை பிடித்து இழுத்து விடுகிறார். சோ அப்போ அர்ஜுனர் கேட்கிறார், இத்தனை நேரம் எங்க போயிருந்தீங்க நீங்க? நான் எவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் அப்படிங்கிறார். அப்போ பகவான் அர்ஜுனர் சொல்றார், நான் உன்னை போ சொன்னேனா? யாரை கேட்டு நீ போன? நானே அவருடைய குழந்தையை காப்பாத்தாம இருக்கிறேன். அதுக்கு பின்னாடி பெரிய ஒரு ஸ்டோரி இருக்கு. நீ ஏன் போய் இதுல வந்து தலையிடுற? அப்படின்னு கேட்கிறார். சோ அது உண்மைதானே. சோ பகவானுக்கு தெரியும் யாருக்கு செய்யணும், எப்ப செய்யணும், எப்படி செய்யணும், செய்யணுமா வேண்டாமா அப்படிங்கறதெல்லாம் பகவான் முடிவு செய்ய வேண்டிய விஷயங்கள். நாம் கிடையாது. அதே மாதிரிதான் நமக்கு சில சமயங்கள்ல வெற்றியும் வரும், தோல்வியும் வரும். அப்போ வெற்றி வரும்போது நாம் ரொம்ப குதிக்கிறதோ, தோல்வி வரும்போது துவண்டு போவதோ கூடாது. வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் அது கிருஷ்ண பிரசாதம். தோல்வி வந்தா அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கறது அந்த நினைப்பு தான் நம்ம மனசுல வரணும். சோ இந்த மாதிரி கிருஷ்ணர் மீது ரொம்ப பற்று வைக்கும் போது நம்ம இந்த பௌதீக பந்தத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட முடியும். ஆன்மீக பாதைக்கு செல்ல முடியும். நம்முடைய மனதும் உடலும் மிகவும் தூய்மையை அடைய ஆரம்பிக்கும். சோ இதுதான் வந்து பகவான் இல்லாம எந்த செயலுமே நடைபெறாது. பகவானுக்கு ஒரு தாய்க்கு தான் தெரியும் அந்த குழந்தைக்கு இந்த குடுக்கலாமா, இந்த உணவு ஒத்துக்குமா அப்படிங்கிறது. ஆனா பக்கத்து வீட்டுக்காரங்க அந்த மாதிரி கிடையாது. சாக்லேட் வாங்கிட்டு வந்து குழந்தைக்கு குடுத்துட்டு போயிடுவாங்க இல்லைங்களா? சோ அந்த குழந்தைக்கு ஜுரமா இருக்கலாம், சளியா இருக்கலாம், அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரிதான் அம்மாக்கு எப்படி வந்து இந்த குழந்தைக்கு எப்ப குடுக்கணும், என்ன குடுக்கணும்னு தெரியுமோ அதே மாதிரி பகவானுக்கும் தெரியும்
எதை கொடுக்கணும், எப்ப கொடுக்கணும், கொடுக்கணுமா வேண்டாமா, அதனால நமக்கு நன்மை விளையுமா தீமை விளையுமா அப்படிங்கறதெல்லாம். அப்போ அந்த பிராமணருக்கு நன்மை விளையுமா தீமை விளையுமா அந்த குழந்தைகளை காப்பாத்தி கொடுத்தா அப்படிங்கறதெல்லாம் கிருஷ்ணருக்கு தெரியும். ஆனா அர்ஜுனருக்கு தெரியாது இல்லையா? அப்போ முந்திரி கொட்டையாக செயல்படுவது அப்படிங்கிறது அர்ஜுனருடைய தவறு. அதே மாதிரிதான் நமக்கு ஏதாவது நடக்கும் போது கூட நாம் பகவானை சரணடைய வேண்டும். அதுக்கு ஏதோ ஒரு ரீசன் இருக்கும் அப்படிங்கறத நாம நம்ப வேண்டும். பகவான் மேல நம்பிக்கை வைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். அதனாலதான் அதுதான் நமக்கு அமைதியை கொடுக்கும். போக்தாராம் யக்னதவசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வ பூதானாம். அந்த ஸ்லோகம் நமக்கு சாந்தியை கொடுக்கிறது. சாந்தி சாந்தி ருச்சதி. சோ சாந்தியை நமக்கு அருளுகிறது. அதுதான் இந்த 5th சாப்டருடைய கடைசி முக்கியமான ஸ்லோகம். சோ நம்ம இப்ப என்னெல்லாம் பார்த்தோம்னு பார்த்தோம்னா, சந்நியாசமா கர்மயோகமா யச்ரேய அப்படிங்கறத பார்த்தோம். கர்மயோகா சந்நியாசா இதில் எது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். கர்மயோகோ விசிஷ்யதே. நிஷ்காம கர்ம பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது. அதாவது லோகக்ஷேமத்திற்காக தன்னலமின்றி செயல்படும் போது அது நம்மை இந்த பற்றுக்களில் இருந்து, இந்த கர்ம பந்தனத்தில் இருந்து, பாவ புண்ணிய விளைவுகளிலிருந்து விடுவிக்கின்றது. கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை அடைவோம். சோ கிருஷ்ணர் மீது எப்படி பற்றில்லாமல் நம்மளுடைய இந்த பௌதீக கடமைகளை பற்றில்லாமல் ஒரு கடமையாக மட்டுமே செய்து அந்த பற்றை நம்ம பௌதீக பற்றுகளில் இருந்து மடைமாற்றி கடவுள் மீது பற்றாக வைத்து விட வேண்டும். சோ அப்படி நம்ம பக்தி செலுத்துவதன் மூலமாக நமக்கு முக்திக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. நமக்கு கண்டிஷன்டு சோல்ஸ் அப்படிங்கிற ஸ்டேட்ல இருந்து லிபரேட்டட் சோல்ஸ் அப்படிங்கிற ஸ்டேட்டுக்கு நம்ம மாற முடியும். நாத்வா மாம் சாந்தி ருச்சதி. சோ இது சாந்தி மந்திரம் அப்படிங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த 5.29. ஹரே கிருஷ்ணா.